வணக்கம் நண்பர்களே, நம்முடைய சேனல் யூடி ஹெல்த்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து சளி இருமல் தொல்லையிலிருந்து விடுபடுவது எப்படி என்பதை முழுமையாக தெரிந்து கொள்ளுங்கள். இதுபோல் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனலில் பார்க்க இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணு. அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுறதுனால நாங்கள் எப்பப்போலாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷன்ஸ்க்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சளியும் இருமலும் வந்துவிட்டாலே நாம் படும் பாடு கொஞ்ச நெஞ்சமல்ல, கூடவே தொண்டை வலியும் வந்துவிட்டால் அவ்வளவுதான். சில வேளைகளில் உடலில் வெப்பம் அதிகரித்து காய்ச்சலாகவும் மாற்றிவிடும். பருவநிலை மாறும்போது இவை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். சளி இருமல் வந்துவிட்டால் அதிலிருந்து இயற்கையான வழிமுறைகளை பயன்படுத்தியே வெளிவரலாம். அது என்ன என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம். இருமல் சளியோடு தொண்டை வலி வந்துவிட்டால் உடனே வெதுவெதுப்பான உப்பு நீரில் வாய் கொப்பளிக்க வேண்டும். இது எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாத இயற்கையான வழிமுறை ஆகும். தொண்டையில் ஏற்பட்ட வீக்கத்தை குறைக்கும், தொண்டை உறுத்தலை நீக்கும், சளியையும் குறைக்கும். இப்போது இயற்கையான முறையில் சளி இருமலை வெளியேற்ற என்ன செய்யலாம் என்பதை பார்ப்போம். சளி மற்றும் இருமல் தொல்லையிலிருந்து விடுபட தேவையான பொருட்கள்: துளசி சாறு, வேலிப்பருத்தி சாறு, கருஞ்சீரகம், பசு வெண்ணெய். செய்முறை: வேலிப்பருத்தி சாறு, துளசி சாறு, பசு வெண்ணெய், கருஞ்சீரகம் ஆகியவற்றை சேர்த்து தண்ணீர் விட்டு கொதிக்க வைத்து காய்ச்சி வடித்து கொள்ளவும். அதை காலை மாலை என இருவேளை சாப்பிட்டு வந்தால் சளி இருமல் குறைந்துவிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் எங்களுக்கு தெரிவிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். மறந்துடாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ.